இது வரைக்கும் நம்ம பெட்ஸ் அண்ட் ஃபேமிலி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடயே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஹாய் கைஸ், ஐம் பேக் வித் another வீடியோ. ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, காக்டெயில் அப்புறம் வந்து பட்ஜீஸ் வந்து சேல் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹாய் கைஸ், இந்த பேட்ச் தான் வந்து நான் சேல் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லுட்டினோ இருக்கும், 2 கிரே இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து இன்னொரு கிரே காமிக்கிறேன். இதில் 3 பீஸ் தான் இருக்குது. ஸோ லுட்டினோ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுமே வந்து மேலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்டு. கிரே வந்து பார்த்தீங்கன்னா செமி அடல்ட் தான். ஸோ பேக்கில் இருக்க அந்த 2 ஃபீமேல் தான் வந்து சேலுக்கு. ஃப்ரண்ட்டில் இருக்க அந்த ஃபார்ன் வந்து சேல் பண்ணியாச்சு. பேக்கில் இருக்க அந்த 2 கிரே தான். ஸோ அதோட ப்ரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நான் கீழே டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா நான் சொல்லிடுவேன் ப்ரைஸு. ஸோ லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர், சென்னை. ஸோ என்னோடய கான்டாக்ட் நம்பரும் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கனாலே போதும், நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட லவ் பேர்ட்ஸும் இருக்குது, பட்ஜீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது. பேர் வந்து எவ்வளோக்கு தரோன்னு பார்த்தீங்கன்னா 280க்கு தரோம் பேரு. ஸோ மேல் ஃபீமேல் நீங்கள் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ஒரு 4 பேர் இருக்கும் நம்மக்கிட்ட. ஸோ நீங்கள் சிங்கிள் பீஸாக எடுத்திங்கன்னா வந்து 150 வரும். ஸோ நீங்கள் பேராக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மியாக வரும், 280 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்டெயில் எல்லாமே சேல் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடித்தவங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். அப்புறம் கான்டாக்ட் நம்பரும் கீழே கொடுத்துருக்கேன், லொக்கேஷனும் கொடுத்துருக்கேன். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறோம். தேங்க்யூ.